ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு என்ஜாய் பண்ண நம்ம வந்திருக்க இடம் தான் தஞ்சை பெரிய கோயிலுக்கு ஆப்போசிட்டில் இருக்க ராஜாலி பேர்ட்ஸ் பார்க். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் பேரட் செக்ஷன். அங்கே நிறையா பேரட் ஸ்பீசிஸ் இருந்துச்சுங்க. அதில் பேரட் ஸ்பீசிலேயே ரொம்ப பெரிய பேரட்டான மக்காவ், அதாவது பஞ்சவர்ண கிளி இருந்துச்சுங்க. இதோட ஆரிஜின் பார்த்தீங்கன்னா சவுத் அமெரிக்கா ஃப்ரெண்ட்ஸ். அங்கே தான் இதை நிறையா பார்க்க முடியும். அதுக்கு ஃபீட் பண்ண நம்மக்கிட்ட கொஞ்சம் சீட்ஸ் கொடுத்தாங்க. நம்ம கை நீட்டினோடனே அந்த மக்காவ் நம்ம கையில் வந்து உட்காந்துச்சுங்க. எனக்கு இது தான் ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸுங்க. அது கொஞ்சம் நேரம் என் ஷோல்டர்லாம் வந்துச்சு உட்காந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நான் அங்கே இருந்த மற்ற பேரட்க்கும் அந்த சீட்ஸ் கொடுத்து நல்லாவே என்ஜாய் பண்ணேங்க.